Hare Krishna. இது ஆடியோ வீடியோ ரெண்டு கிளியரா இருக்கா கமலா மாதாஜி? சரியா இருக்குமா, கரெக்டா இருக்கு. யூடியூப்ல வந்துட்டு இல்லையா? யா கரெக்ட். ஓகே, thank you. Hare Krishna. Hare Krishna devotees. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. நான் இப்போ வந்து இன்னைக்கு இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 3 படிக்க போகிறோம். டே 3 என்ன இதுங்கிறது பார்க்கலாம். ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. वाञ्छाकल्पतरूपस्य च कृपासिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு வந்து நேற்றுக்கு 2வது சாப்டர்ல என்ன படித்தோம்னு ஒரு ரீகேப் கொடுக்குறேன் உங்களுக்கு. எல்லாம் மியூட்ல வச்சுக்கோங்க ப்ளீஸ். அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கான உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். ஆத்மா ஒரு உடலை விடுத்து மறு உடல் எடுத்தல் பரமனுக்கு செய்யப்படும் சுயநலற்ற சேவையின் தன்மை. சீடனாக அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கான உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். ஆத்மா ஒரு விடலை விடுத்து மறு உடல் எடுத்தல் பரமனுக்கு செய்யப்படும் சுயநலற்ற சேவையின் தன்மை. சீடனாக அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கான உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன். எல்லாரும் மியூட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கிளியராக வரும். ஓகே. ஆத்மா ஒரு உடலை விடுத்து மறு உடலை எடுத்தல் பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். 2.39 ஸ்லோகத்தில் என்ன படித்தோம்? சாங்கிய யோகம், கர்ம யோகம், அதாவது புத்தி யோகம் 2 வழிமுறைகளை விளக்கினார். ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம். சாங்கிய யோகம்னா என்னன்னு படித்தோம்? ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யும் ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிதான் சாங்கிய யோகம். கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். கிருஷ்ணா கான்சியஸ்ல யாரெல்லாம் இருக்காளோ அவெல்லாம் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகம் செய்கிறார்கள். அவர்களுக்கு உணவு எதுனா பிரசாதம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வில் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஈடுபட்டாச்சுன்னா அவெல்லாம் காத்தால பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடாது. பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்சு பிரசாதம், டின்னர் பிரசாதம். ஓகே, அந்த மாதிரி சொல்லணும். அது செகண்ட் சாப்டரில் நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு தேர்டு சாப்டரில் பற்றி ஒரு முன்னுரை கொடுக்குறேன். இந்த பௌதிக உலகத்தில் அனைவருமே ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டாக வேண்டும். செயல்கள் ஒருவனை உலகில் பந்தப்படுத்தலாம் அல்லது இதிலிருந்து விடுவிக்கலாம்.
சுயநல நோக்கமின்றி பரமனின் திருப்திக்காக செயல்படுவதன் மூலம் ஒருவன் கர்ம விதிகளிலிருந்து செயல் மற்றும் விளைவுகளிலிருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் பரமனை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைகிறான். ஓகே, அதுதான் இன்னைக்கு படிக்க போகிற சாப்டருடைய இம்பார்ட்டண்ட்டு. இன்னொன்று அதில் வந்து என்னென்ன இம்பார்ட்டண்ட்டுங்கிறதையும் அந்த இதையும் கூடவே வரும். அந்த முன்னுரையிலேயே நான் சொல்லிவிடுவேன் உங்களுக்கு, அதையும் நோட் பண்ணிகிட்டே வந்தோம். நெருப்பை புகை மூடுவது போல, நெருப்பை புகை மூடினது நெருப்பு உள்ளே இருக்கிறது தெரியுமா? அதே மாதிரி கண்ணாடியை அழுக்கு மூடுவது போல, கண்ணாடி மேலே டஸ்ட் இருக்கு, அந்த டஸ்ட் இருந்தாக்கா கண்ணாடி பார்க்க முடியுமா? அந்த டஸ்ட் போல. கருவை கர்ப்பப்பை மூடுவது போல, வயிற்றுக்குள்ள அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கிறச்சே அந்த கர்ப்பப்பை மூடின்னு இருக்கு. அந்த மாதிரி உலகத்தை காமம் மூடி இருக்கிறது. காமம்னா லஸ்ட், அது மூடி இருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்திடுவாயாக. அதுதான் இந்த சாப்டருடைய இம்பார்ட்டன்ட். என்னது? உலகத்தை காமம் மூடி இருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து அது என்னன்னு தெரிஞ்சுட்டு ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்திடுவாயாக. ஓகே, அதுக்கு வந்து சங்கீர்த்தனம்னு ஒன்று பண்ணுறோம். அது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பண்ண என்ன ஆகும்? உணவு பற்றாக்குறைக்கு அதை செஞ்சாக்க உணவு பற்றாக்குறை இருக்கு, அது செய்தே ஆக வேண்டும். ஓகே, சாப்டர் 1ல் வந்து அர்ஜுனன் கருணை, சந்தோஷமின்மை, பாவம், குலதர்மம், செயலற்ற தன்மை காரணமாக குழப்பமாக உள்ளேன், எது நல்லது என்று தெரிவிப்பீர்களா என்று கேட்டான் இல்லையா? சாப்டர் 2ல என்ன கேட்குறான்? கடவுளை தெரிந்து கொள்ள 3 நிலைகள் உள்ளன. பிரம்மன், உடல், ஆத்மா. சாரம், நாம் உடல்கள் இல்லை, நாம் ஸ்பிரிச்சுவல் சோல். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. நாம் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். நாம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். கர்மயோகம் என்பது சரியானதை செய்ய சொல்லி கொடுப்பது. நாம் நமது கடமைகளை சிரத்தையாக செய்ய வேண்டும். பலனை எதிர்பாராமல் கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். நம்ம என்ன பண்ணணும்? செய்கிற காரியங்கள்லாம் நம்ம எந்த இதுவும் நம்ம செய்கிற கர்மா ஒன்றுமில்லை. இப்போ காத்தால எழுந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம் பண்ணணும். அதை வந்து ஓகே எல்லாம் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு நினச்சிட்டு பகவானை நினச்சிட்டு நம்ம போய் அதை பண்ணினா, சின்சியராக பண்ணினாக்க அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே அமையும். நம்ம போய் அது ஏனோ தானோ பண்ணணும் அப்படின்ட்டு உள்ளே போய் பண்ணுறோம் இல்லையா? சில சமயம் அப்படி பண்ணினா அது சாப்பாடு நல்லா அமையாது, பிரசாதம் ஒழுங்காக இருக்காது. அதனால நம்ம கர்மயோகங்கிறது நமக்கு கொடுத்துருக்க கடமையை அதை ஒழுங்காக பண்ணணும். அதை பண்ணினாலே போகிறோம். அதுக்கு என்ன பலன் வரும், அது நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பள்ளிக்கூடத்தில் குழந்தைகள்லாம் ஸ்கூலில் காலேஜெல்லாம் படிக்கிறது, அதை படிக்கும்போது பாடத்தை தான் ஒழுங்காக படிச்சுட்டுனாக்க அதுக்கு என்ன ரிசல்ட் வர்றதுக்கு பற்றியே கவலைப்பட வேண்டாம். அன்னன்னைக்கு நம்ம ஒழுங்காக பாடத்தை படிச்சுட்டோம்னா ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக பகவானுக்கு தெரியும், இந்த குழந்தை இது பண்ணி படிச்சிருக்கு, அதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளோட கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணால் அதுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குறது, நல்லபடியே அமையும் அந்த பிரசாதம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் கர்ம யோகம், செயலின் யோகம். நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கர்மயோகம். ஓகே, சரி, யாராவது சொல்ல முடியுமா? ஃபஸ்ட்டு சாப்டரில் அவன் வந்து அர்ஜுனனுடைய அவனுக்கு 5 டவுட் இருந்தது இல்லையா? அவன் ஃபைட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னான் இல்லையா? அந்த 5 பாயிண்ட் யாருக்காவது தெரியுமா? யாராவது சொல்லுங்க ப்ளீஸ். கம்பேஷன், எஸ், அப்புறம் பாவ விளைவு, அப்புறம் பாரம்பரிய நின்று போயிடும், ஓகே, அப்புறம் இருமணம், இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இந்த 5 இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து செகண்ட் சாப்டர்ல அதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காரு அவர் பகவான் கிருஷ்ண பகவான்? இரக்கம் முதல் சாப்டர்ல கேட்டான் அர்ஜுனன், அதுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு செகண்ட் சாப்டர்ல? நேற்றுக்கு நான் உடல் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு இல்லையா? ஆத்மா வந்து ஆத்மா தான் நிரந்தரமானது அப்படிங்கிறது நேற்றுக்கு. அதனால கவலைப்படாது, யார் இதனாலும் எத்தனை பேர் உன்னுடைய சொந்தக்காரெல்லாம் மடிய போறா அப்படின்னு கவலைப்படாது. மடிஞ்சாலும் அவள்லாம் வந்து இந்த உடலில் ஆத்மா அழியவே அழியாது அப்படிங்கிறத நேற்றுக்கு அதுல தெரிஞ்சிடணும். இறக்க இன்பமின்மை அப்படின்னா அது யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இன்பமின்மையை பற்றி. இன்பமின்மை, அது சந்தோஷமே இருக்காது அப்படின்னு சொல்றோம்.
அதுக்கு என்ன சொல்றாருனாக்கா, ம். எப்படியும் நீ போர் எடுத்துட்டான். போர்ல நீ வந்துட்டு ஜெயிச்சான்னா உனக்கு டெஃபினட்டா கிங்டம் ராஜ்யம் கிடைக்கிறது. ஆ, இல்லைனாலும் நீ என்கிட்ட தான் வரப்போற. ஆ. எப்படி உனக்கு அதனால பெனிஃபிட் தான். ஒண்ணு என் கூட வந்துருப்பற கட்டாயமா. ம். அப்படின்னு போர்ல ஜெயிச்சிட்டானா ராஜ்யம் கிடைக்கப்படுது. அதனால இத பத்தி என்கிட்ட கவலைப்படுற அப்படின்னு ஓகே, வெரி குட். அது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவன் இன்பமின்மைன்னு ஒரு குழப்பமா இருக்கான். அதுக்கு கிளியரா ஆன்சர் வந்து பகவான் கொடுத்துட்டார். அது மாதிரி பாவச்செயல் அப்படிங்கிறான். பாவச்செயல்னா இது பண்றதெல்லாம் பாவம் இல்லையா? பக்தி செயல்பாடுக்கு இது பாவம் இல்லை. ஓகே. குடும்ப பாரம்பரியம் மரண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இருமனம் உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்கிறது. 2 மனம் இருக்கக்கூடாது. பகவானை நினைச்சிட்டு டூ யோர் டியூட்டி. உன்னோட ஆஸ் எ சத்ரியன் உன்னோட டியூட்டி ஃபைட் பண்றது, நீ உன்னோட டியூட்டியை பண்ணு அப்படின்னு அவனுக்கு செகண்ட் சாப்டர்ல ஆன்சர் கொடுத்துட்டார். இது ரீகேப். இன்னைக்கு 3வது சாப்டர்ல என்ன படிக்க போறோம்? துரத்தல் அல்லது செயல் அப்படின்னா என்ன? நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம் அப்படின்னா என்ன? கர்மகாண்டம், கர்ம யோகம் எடுத்துக்காட்டாக வழி நடத்தணும். மிகப்பெரிய எதிரி எது? ஓகே. இந்த 5 முக்கியமான 5 பாயிண்ட் இன்னைக்கு படிக்க போறோம். ஸோ இந்த பிக்சர்ல என்ன உங்களுக்கு தெரியுது? இதான் நான், நுண்ணறிவு, மனம், இதெல்லாம் புலன்கள் என்ன? ஐம்புலன்கள் என்ன? கண், மூக்கு, காது, கண் மூக்கு காது, அப்புறம் வேற என்ன கொடுத்துருக்கு? ஐம்புலன்கள் கண் மூக்கு காது, வாய், வாய் என்று கண் மூக்கு காது, வாய் அண்டு கை. ஓகே. ஸோ அது என்னென்ன பண்றதுங்கிறத பத்தி இந்த இடத்துல டேட். ஓகே, இது வரட்டும். இதுக்கு முன்னாடி அந்த இதை முடிச்சுடுறேன் நான் உங்களுக்கு. கர்மயோகம்னா என்னது? சரியானதை செய்ய சொல்லிக் கொடுப்பது. நாம் நமது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்யணும். அதுதான் கர்மயோகம்ங்கிறது. கர்மானா என்ன? பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், பர்ஃபார்மிங் டியூட்டிஸ் டு ப்ளீஸ் லார்ட் கிருஷ்ணா. ஓகே. கிருஷ்ணருக்கு பிடிக்கிற மாதிரி நம்மளுடைய கடமையை செய்யணும். அக்கர்மானா என்ன? கர்மாக்கு டூயிங் விச் ஹஸ் நோ ரியாக்ஷன். அகர்மானா அதனால அவளுக்கு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை, அவ மாடுன்னு பண்ணிட்டு இருப்பா அக்கர்மா. அகர்மாக்கு எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டீங்கன்னா நாரத முனி. அதை ஞாபகம் வச்சுக்கணும். விகர்மா டூயிங் எகேன்ஸ்ட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ், அதாவது ஃபர்பிடன் ஆக்ஷன். விகர்மாங்கிறது ஆப்போசிட் ஆஃப் கர்மா. அப்புறம் ஈகோ அப்படின்னா என்ன? ஐ எம் த டூயர். ஈகோ இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா? எல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் ஐ. அந்த ஐங்கிற வார்த்தைக்கு உண்டான மதிப்பு அவ்வளோ கேவலம். அந்த ஐ எல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகே. எல்லாம் பகவானோட மர்சி, எல்லாம் கடவுளோட அனுகிரகத்தால பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். மொழி நான் தான் ஐ எம் த டூயர்னு இருந்தாக்கா அது பெரிய ஈகோ. அது லைஃப்ல இருக்கக்கூடாது. பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம 3வது நாள் இன்னைக்கு வந்துட்டோம். நமக்கு ஈகோவே இருக்கக்கூடாது. யாருக்கிட்ட இந்த காலத்துல பணம் இல்லை, யாருக்கிட்ட இது இல்லை, வீட்டில் ஃபேமிலி இல்லை, ஃபுட்டு பேசிக் நீட்ஸ் என்ன? ஃபுட் இருக்கு வேணும், ஷெல்டர் வேணும், அண்டு இன்னொன்று என்ன வேணும்? 3 ஐட்டம் வேணும் இல்லையா நமக்கு? அந்த 3ம் நம்மக்கிட்ட இருக்கு. பேசிக்காக வேணுங்கிற 3 ஐட்டமும் இருக்கு நம்மக்கிட்ட இல்லையா? அது இருக்கும்போது நம்ம வந்து என்னத்துக்கு இன்னும் மேலே சம்பாதிக்கலாம். அது வச்சு நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு அதெல்லாம் அவசியம்தான், அதெல்லாம் பண்ணலாம். ஆனாக்க அதுக்காக ஈகோ இருக்கலாமா? ஈகோ இருக்கவே கூடாது. ஈகோங்கன்னா ஐ எம் த டூயர், நான் தான், நான் கிரேட்டு, நான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இருக்கக்கூடாது. எல்லாம் கிருஷ்ணாவுடைய கருணை, கிருஷ்ணாவுடைய மர்சி, அதனால தான் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி ஹம்பிளாக இருக்கிறதுக்கு பழகிட்டு கற்றுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவத்கீதை நீங்கள் படிச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட லைஃப்லேயே சேஞ்ச் ஆகணும். நீங்கள் எல்லா விதத்துலையும், நாட் ஓன்லி இங்கே பகவத்கீதை ஸ்பிரிச்சுவல் லைனில் படிக்குது, ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் பார்த்தா ஐயோ எவ்வளோ ஹம்பிளாக இருக்கா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நம்மளை பார்த்து இது மற்றவாளுக்காக இல்லாட்டாலும் நமக்கு அதை இதுனா தான் நமக்கு ஸ்பிரிச்சுவல் லைனில் ஆன்மீக அறிவியல நம்ம வளர முடியும். ஓகே.
இந்த சாப்டர்ல வந்து 39th ஸ்லோகத்துல வந்து புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கைப்படி செயல்களின் பந்தத்தால் விடுபடலாம். கிருஷ்ண உணர்வை தூய்மைப்படுத்தும் முறைதான் என்னும் நேர்வழி சுலபமானது சிறந்ததாகும் அப்படிங்கிறதையும் இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்கலாம். 39th செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவமடைதல் என்பது இயலாததாகும். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன்களின் பொருள்களை மனதை அலைய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் தன்னையே முட்டாளாக்கி யார் கொடுக்கிறான்? புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் பொருள்களை மனதை கட்டுப்படுத்துறேன்னு சொல்றான். ஆனா மனசுக்குள்ள அலைய விட்டு இருக்கானா? அந்த மாதிரி அவன் பண்றவன் யாரு? தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். He is called as a pretender. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்வதன் மூலமாகவே பக்குவமடைந்தார்கள். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த சாப்டரை முடிக்கிற டயத்துல சொல்லி கொடுக்குறார். பெரிய மனிதர் எத்தகைய செயல்களை செய்கிறார்களோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகிறார்கள். தன் செயல் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறார்கள். ஓகே, ஆச்சாரியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? டீச்சர் ஹூ பிஹேவ்ஸ் ப்ராப்பர்லி பிஃபோர் ஹர் பிகினிங் டீச்சிங் பண்றதுக்கு வந்து ஆச்சாரியாளா இருக்கிறவா, குருவா இருக்கிறவா, அவ முதல்ல ஒழுங்கா இருக்கணும். அவ ஒழுங்கா இருந்து அதெல்லாம் ஃபாலோ பண்றவாளா இருந்தா அழகா ஆட்டோமேட்டிக்கா குழந்தை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவாளுக்கெல்லாம் டிவோட்டீஸ்க்கு புரியும். அதாவது நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டு உள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளில் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளன. ஓகே, இதுல வந்து பேர்ட்ஸ் அண்ட் பீஸ் அது கம்பேர் பண்ணியிருக்கான். நித்திய வைரானா, ஆல்வேஸ் எனிமி. அது மனசுங்கிறது நமக்கு எப்போதுமே ஒரு இதுதான். ஓகே, நம்ம ஸ்லைட்ல படிக்கலாம். இது ஐம்புலன்களை காமிச்சிருக்கு. ஓகே, என்னென்ன ஐம்புலன்கள் இம்பார்ட்டன்ட்? கண், மூக்கு, காது, கண் மூக்கு காது, வாய் அண்டு கை. ஓகே, இது எப்படின்னா இது எப்படின்னா நான்கு என்ன எப்படி நடக்குது? இந்த ஐம்புலன்களை அடக்கி மனத்தால கட்டுப்படுத்தி புத்திசாலித்தனத்தால நம்ம அதை கம்ப்ளீட்டா ஃபுல் கவரிங் பண்ணணும்னா நம்மளோட இன்டெலிஜென்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். மனத்தை கட்டுப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? ஐம்புலன்களை கட்டுப்படுத்தணும். ஐம்புலன்கள் என்னென்னு வரிசையை படிச்சுக்கலாம். இப்போ ஐம்புலன்களை கட்டுப்படுத்தியாச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக மனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். மனம் வரும். மனசை எதுனாச்சுன்னா அதெல்லாம் மனசை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற திங்கிங் வரணுங்கிறதுக்காக நமக்கு பகவான் கொடுத்துருக்க இன்டெலிஜென்ஸை புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணினா நம்ம வந்து அதுதான் நான் செல்ஃப். அப்படி பண்ணினேன்னா செல்ஃபாக இருக்கலாம். ஓகே, பகவானின் அர்ச்சக விக்கிரத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை பார்க்கவும் பயன்படுத்த வேண்டும். எதை? கண்ணு. ஓகே, கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். மூக்கு. ஓகே, இந்த 1வது படத்தை பற்றி கண் புலன் உறுப்பை குறிக்குது. இது மூக்கு குறிச்சாச்சு. 2வது. 3வது வந்து குதிரை காது உறுப்பை குறிக்குது. காது என்ன பண்ணணும்? கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை கேட்பது மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத பாசுரங்களை கேட்பது. ஓகே, 4வது குறை கை உறுப்பினை, கை புலன் உறுப்பை குறிப்பிடுது. கை என்ன பண்ண முடியும்? அந்த கையால கிருஷ்ணருக்கு அர்ச்சனை பண்ணலாம், பூவால் எடுத்து அவருக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கலாம், கிருஷ்ணருடைய பாதங்களை கையால தொட்டு வணங்க முடியும். இதெல்லாம் அந்த இது. அடுத்தது லாஸ்ட் வந்து கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க பயன்படுத்த 4வது குதிரை. 5வது குதிரை கைப்பட்டுச்சு, வாய்ப்பட்டுச்சு இல்லையா சொல்லியாச்சு. கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவர்களுக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும் அந்த வாய்.
வாயு அண்டு நாக்கு ரெண்டும் சேர்ந்தது. ஓகே. 5வது படத்தில் உள்ள குதிரை வாய் மற்றும் நாக்கு புலன்களை குறிப்பிடுகிறது. ஓகே. ஸோ இந்த 5 புலன்களையும் நம்ம எப்போ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியுறதோ அப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணியாச்சுன்னா எதால கட் பண்ண முடியும்? நம்ம மனசு தான் எல்லாத்தையும் பண்ண முடியும். ஒன்றுமே இல்லை. இப்போ எங்கேயாவது இடத்துல எதையாவது ஒன்று பார்த்துட்டு வைக்கோ, அதை போய் இன்னைக்கு பண்ணிட்டு வரணுமே அப்படின்னு நம்ம மனசு அலைப்பாயிருது. அது ஆனால் அந்த காரியம் இன்னைக்கு அவசியம் இல்லை. ஆனால் அந்த மனசு அலைப்பாயிருந்தனால நம்ம என்ன பண்ணுறோம்? போய் அந்த காரியத்தை செஞ்சுட்டு வந்துடுறோம். அதை பண்ணாமல் இருக்கணும்னா அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நமக்கு கொடுத்துருக்க பகவான் கொடுத்துருக்க இன்டெலிஜென்ஸ், அந்த புத்திசாலித்தனத்தால் அந்த மனத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ஒன்றுமில்லை, காத்தால எழுந்திருக்கணும். 4:30க்கு எழுந்துட்டு நம்ம மங்கள ஆரத்தி பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ராத்திரி படுத்து தூங்கும் போதே நம்ம மனசுக்குள்ளே சொல்லி நம்ம பிளான் பண்ணிடணும். நாளைக்கு காத்தால நான் 4:30 எழுந்துட்டு மங்கள ஆரத்தி பார்க்கணும். அப்படியே நம்ம மனசுக்குள்ளே நம்ம புலன்களை அடக்கி நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம மனசையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டோம்னா காத்தால கண்டிப்பாக எழுந்துப்போம். புத்திசாலித்தனமாக நம்ம எழுந்துட்டு காத்தால மங்கள ஆரத்தி பார்க்கலாம். அதுதான் செல்ஃப். நான் அப்படிங்கிறது எப்படி இருக்க முடியும்னா இந்த மாதிரி தான் பண்ணியிருக்க முடியும். அது இருந்தாக்க இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணா அவள் ஹம்பிளாக இருப்பாள். நிச்சயமா அவள் பகவத்கீதை படித்ததனுடைய இது இருக்கும், வாழ்த்துக்கு காமிக்க முடியும். ஓகே. எஸ். ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி 3.1 and 2 படிக்கும். சரி மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்தி ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. டூவும் படிச்சிருக்கோம் கமலாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி மியூட்ல போயிட்டு சாரி. व्यामिषेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोऽहम् अप्नुयाम्. அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இந்த போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? எல்லாத்தையும் விட பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்ததுன்னு சொல்றேன் நீங்க. சரி, ஆனா இந்த கோரமான போர்ல என்னை எதுக்கு பலவந்தமா ஈடுபடுத்துறேன் அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். 2 வழிகளில் ஒன்று போல கூறும்போது உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. ரெண்டுமே நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்படி சொல்றேளே, அந்த மாதிரி பண்ண என்னோட புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நலமானது எது என்பதை முடிவாக கூறுங்கள். அதனால எது ரைட்டு, இது ரைட்டா, போர் புரியுங்கிறா போர் புரியாதேங்கிறாளா, அதை எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லி கொடுங்க அப்படின்னு தான் இந்த 2 ஸ்லோகமும் புரியுது. ஓகே. 3.6 சொல்லுங்க கமலாஜி. ஓகே மாதாஜி. கர்மேந்திரியாணி சம்யம்ய யா ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா நித்யாச்சாரக ச உச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். போலி மனிதனை என்னன்னு புரிஞ்சது? இப்போ கிருஷ்ண உணர்வின் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து உண்மையில் மனதில் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலர் உள்ளனர். போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவன் தியான யோக நாடகங்களுக்கு எவ்வித நல்ல மதிப்பும் கிடையாது. போலி சாமியாரா இருக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவ பார்க்கறதுக்கு சாமியார் வேஷம் போட்டுருப்பான். ஆனா போட்டுருக்கு உள்ளுக்குள்ள பண்றது முழுசும் அவனால ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியாது. அவள்லாம் போலி சாமியார்கள் சொல்றோம். அல்லது அவளுக்கு மனசு எப்போதுமே களங்கம் நிறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒண்ணுமில்லை, இவருக்கு பாருங்க, இவர் சாமியாரா இருந்து காட்டுல உட்காந்து எல்லாம் பண்றாரு. இருந்தாலும் அந்த மானை பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆகுது? அந்த மானுகிட்டுக்க ஐயோ பாவம், இந்த மானை நம்ம காப்பாற்றணுமே, அம்மாவை அந்த இந்த கதை தெரிஞ்சிருக்குமே எல்லாருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மானை எப்படி காப்பாற்றுறதுன்னு அவர் மனசை அலைப்பாய் விட்டு அதுல அட்டாச்மெண்ட் பண்ணிடுறாரு. அது லைஃப் ஃபுல்லும் அப்படியே இருந்துட்டு கடைசியில் சாகிற சமயத்தில் இந்த மானை யாரை பார்த்துப்பா நான் போனதுக்கு அப்புறம் இருந்துச்சு. ஆனால் அவர் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் காட்டில் உட்காந்து யாகம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு யாகம் ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு சன்னியாசியாக இருக்கிறவர்
அந்த மாதிரி மனசாலே வாயை விட்டு இப்படி மாற்றிடுறார். ஓகே, அந்த மாதிரி மாறுவது அவள்லாம் போலி சாமியார்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எஸ்மா 3.9 and 11 படிக்கும். ஓகே மாதாஜி. யஞ்ஞாதா கர்மணோன்யந்த்ர லோகோவ்யம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கஹ சமாச்சர. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரம் அவாப்ஸ்யத. ஓகே, 3.9 ஸ்லோகத்தில் மீனிங், விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பந்தத்துல இப்போ உன்னோட நீ இப்போ பண்ண வேண்டிய காரியம் உன்னோட ஃபைட் பண்ண வேண்டியதுதான். நீ அவரோட திருப்திக்காக பண்ணு. இந்த பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்துதான். ஆனா நீ பண்ற காரியம் கிருஷ்ணருக்காக நினைச்சுன்னு அவரை நினைச்சுன்னு அர்ப்பணிச்சுன்னு பண்ணு. அது கிருஷ்ணருக்கு போய் சேர்ந்துடும், அவர் உனக்கு. அதனால நீ பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் அப்படிங்கிறார். ஸோ கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமாகும். வர்ணாசிரமம் தர்மத்தின் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதே. ஓகே, செகண்ட் ஸ்லோகம். யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். இது யாக சக்கரம். இது யாக சக்கரம் எப்படின்னா, முதல்ல ஸ்டார்டிங் ஓகே, பகவானுக்கு என்ன வேதங்கள்லாம் நிறைய பேர் படித்து அறிஞ்சு வேதங்களை முதல்ல கற்றுக்கிறான். வேதங்களை கற்றுக்கிட்டு கடமையை அவளுக்கு கொடுத்த விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ணுறான். அதை பண்ணிவிட்டு யாகங்கள், வேதங்கள்லாம் படித்து வச்சதுனால அவளால் யாகங்கள்லாம் பண்ண முடியும். யாகம் பண்ணுறான். யாகம் பண்ணுறதுனால என்ன ஆகுது? மழை கிடைக்கிறது. மழை கிடைக்கிறதுனால நமக்கு வேணுங்கிறது, சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறது தானியங்கள், காய்கறி எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. மழை தண்ணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, தாவரங்கள் வளராது இல்லையா? அந்த மாதிரி வளர்ந்து அதெல்லாம் கிடைக்கிறது. அதை வச்சுட்டு அதை நம்ம என்ன பண்ணோம், வாங்கி நம்ம பகவானுக்கு சமையல் பண்ணி பிரசாதமாக பண்ணி அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நம்ம எடுத்து சாப்பிடுவோம். இது பேர் தான் யாக சக்கரம்னு பேர். ஓகே, அது இந்த யாக சக்கரம் படிச்ச ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் இந்த கலியுகத்துல நமக்கு சிறந்த யாகமாகும். நமக்கு வேற எந்த யாகமும் பண்ண வேண்டாம். யாகம் பண்றதுன்னா இந்த காலத்துல இப்போ எல்லாத்துலையும் வெரி எக்ஸ்பென்சிவாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் இதில் போட்டு காசு ஹோமங்கள்லாம் பண்ணணும். அது இதுன்னா பண்ணுறதுக்கு ஆளும் இல்லை. படித்து அறிஞ்ச அறிஞர், வேதங்கள்லாம் தெரிஞ்ச பண்டிட் எல்லாமும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வரா. இப்போ அவள்லாம் காசு நிறையா கேட்குறா. எதுக்காக இதெல்லாம் அவஸ்தைப்படணும்? இந்த கலியுகத்தில் இந்த மந்திரம் ஒன்றே ஒன்று, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரு மாலையாவது சொல்லுங்க. ஒரு மாலைங்கிறது 108 times. ஸோ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா, அதே தான் மறுபடியும் தமிழுங்கிற வாட்டி கொடுத்துருக்கேன். எஸ்மா 3.13 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. யஞ்ஞாசிஷ்டாசினஹ சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிசஹி முஜந்தே த்வகம் பாபா ஏ பச்யந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். நம்ம சமையல் பண்ணும்போதே பகவானுக்கு பிரசாதமாக கொடுக்க போகிறோம் நினச்சிட்டு பண்ணிடணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடு நல்ல டேஸ்டியாக அமைஞ்சு போயிடும். ஓகே, அதனால அதுவும் யாகம்னு பண்ணுறதுக்கு அதுக்கு பண்ணுற சமைக்கிற உணவை பக்தர்கள் எல்லாவித பாவங்கள் அந்த மாதிரி பண்ணால் பாவங்கள்லேருந்து விடுபடுகிறார்கள். அதை கொண்டு போய் ஆஃபரிங் ஃபுட் டு கிருஷ்ணா எப்படி கொடுக்கணுங்கிறது அதையும் பார்க்கலாம் இப்போ. ஓகே, கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இறைவனான கோவிந்தா எல்லா இன்பங்களையும், கோவிந்தானா என்ன, எல்லா இன்பங்களையும் தருபவர், அல்லது முகுந்தானா முக்தி அளிப்பவர், அல்லது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிக வசீகரமானவர். முதலில் படைக்காமல் அவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாத்தையுமே கொண்டு போய் பகவானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் தான் அதைத்தான் சாப்பிடுவார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இத்தகைய பக்தர்கள் எப்போதுமே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கிறார்கள். யாகங்கள் அவர்களை காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்பவர்களும் ஆவார்கள். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சங்கீர்த்தன யாகம் செய்ய வேண்டும். ஓகே, நம்ம சமைக்கிறது நமக்கு சாப்பிட்றதுக்கு வேணும், உப்பு உரமா வேணும், அதை போட்டு இதை போட்டு இப்படிதான் இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வெறும் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சுன்னு பண்ற சாப்பாடெல்லாம் அதெல்லாம் வந்து போலி மனிதர்கள் பண்றது, அது நல்லது இல்லை. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவா பகவானுக்குன்னு நினைச்சுன்னு தான் பண்றதெல்லாம். ஓகே, ஸோ உடல் தளத்திலேருந்து புலன்கள் தளம், மனம் தளம், அறிவுசார் தளம், ஆன்மீக தளம். தென் ஒன்லி யூ கேன் ரீச் ஆன்மீக தளம். முதல்ல உடல் தளத்திலேருந்து புலன்கள் தளத்தை கண்ட்ரோல் பண்ணி மனம் தளம் கண்டு அறிவுசார் தளம், அப்புறம் தான் ஆன்மீக தளம். ஓகே, ஸோ இந்த 5 இதையும் ஞாபகம் வச்சுருக்கோம். எஸ்மா 3.14 படிப்போம். எஸ் மாதாஜி. அன்னாதவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞஹ கர்ம சமுத்பவஹ. மழையால் தோற்றுவிக்கப்படும் எல்லா ஜீவன்களின் உடல்களும் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடலும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும், விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஓகே, அது வந்து மழையினால தானியங்கள்லாம் கிடைக்குது, அது கிடைச்சதுனாக்கா அதுலேருந்து எல்லா விளைச்சல்லாம் கிடைக்குது, அதை வச்சுன்னு தான் எல்லாரும் சாப்பிட்றோம். அதை சாப்பிட்ட அப்புறம் தான் நம்ம உயிர் வாழ முடியாது. அதனால அந்த இது வந்து அந்த ஃபுட்டு எப்படி கிடைக்கும், முதல்ல யாகம் பண்ணணும், யாகம் பண்ணால் அதனால மழை கிடைக்கும், மழையிலேருந்து தானியங்கள் கிடைக்கும். ஓகே, விஷ்ணுவிற்காக அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மைந்தனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காகவே செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங் வந்து அந்த நம்ம புக்கில் இருந்து சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் ப்ளீஸ். 3.14. நான் வந்து எந்த புக்கை ஃபாலோ பண்ணுறேங்கிறது இந்த புக்கை எல்லாரும் வாங்கிக்கோங்க. உண்மை உருவில், பகவத்கீதா உண்மை உருவில். ஓகே, பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் இங்கிலீஷில். அன்னம்னா என்ன, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பாட்டுக்கு பேர் தான் அன்னம். அன்னாத்னா தானியங்கள் இருந்து. பவந்தினா அன்னாத் பவந்தினா வளர்றது, வளர்கின்றன. பூத்தானி பௌதிக உடல்கள். பரிஜன்யாத் பரிஜன்னா மழை, பரிஜன்யாத்னா மழையினால். அன்ன உணவு தானியங்கள். சம்பவ உண்டாக்கப்படுகின்றன. யக்ஞாத் யாகங்கள் செய்வதிலிருந்து. பவதி சாத்தியமாகிறது. பரிஜன்ய மழை, யக்ஞ யாகங்கள், கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள், சமுத்பவ பிறந்த. ஓகே, அன்னாத் பவந்தி பூத்தானி பர்ஜன்யாத் யாதன்ன சம்பவ யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞக கர்ம சமுத்பவ. ஸோ இந்த 3.14 ஸ்லோகம் இஸ் இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. Yes, ma. 3.21 படிங்க. Yes, Mataji. Yat yat acharati shreshta tat tat evetaro janah sa yat
प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. இந்த ஸ்லோகமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகிறார்கள். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஒவ்வை காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஒரு பெரிய மனுஷன், நான் தான் லீடர் அப்படின்ட்டு ஒரு பெரிய குரூப் இருக்கு, இல்லை ஒரு ஃபேக்ட்ரியில் அவன் தான் சேர்மேன், அவன் தான் மேனேஜிங் டைரக்டர் இருக்கான். அவன் என்ன பண்றானோ அதைத்தான் மற்றவ எல்லாமும் ஃபாலோ பண்ணுவான். அவன் வந்து ப்ரீச் பண்ணும்போது டோன்ட் ஸ்மோக் சிகரெட்ஸ், இட் இஸ் வெரி இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவன் சிகரெட் வச்சு பண்ணிட்டு இருக்கான். நீ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. அந்த மாதிரி இருந்தாக்க உன்னை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டா. அது தப்பு. அந்த மாதிரி ஃபாலோ பண்ண கூடாது. ஆனா பெரிய மனிதனா இருக்கிறதுனால அவன் செய்யறது அது ஓஹோ அப்படி பண்ணாதான் நமக்கு இதுவா இருக்கும் பொழுது அப்படின்னு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவான். ஸோ இப்போ இந்த வாத்து இங்கே பாடம் போட்டிருக்கு இல்லையா, இந்த வாத்து போகிறது அது அது அம்மா அது வாத்து போகிறத பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு குட்டி வாத்துகள் இல்லாமல் பின்னாடியே போகுது. ஸோ பெரியவா என்ன பண்ணுறோமோ, லீடராக இருக்கிறவா ஃபேமிலிக்கு லீடராக இருக்கலாம், எதுக்காக அவள் என்ன காரியம் நல்ல காரியம் இல்லாமல் இப்போ பக்தியோட ஒன்றுமே இல்லை. இப்போ பக்தி நம்ம எடுத்துக்கோங்க, நமக்கு டிவோஷனல் சர்வீஸ், அப்பா அம்மா டிவோஷனல் சர்வீஸில் இருந்தால் குழந்தைகளை ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணிட்டு அதில் பண்ணுறோம். அப்பா அம்மாவே என்ன இது எப்போ பாரு சாமி சாமி இது வரலாம் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு அப்பா அம்மாவே சொன்னால் குழந்தைகள் எப்படி ஃபாலோ பண்ணாது. அதனால் நம்ம தான் முன்மாதிரியாக இருக்கணும், பேரண்ட்ஸ் தான் முன்மாதிரியாக இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு லீடராக இருக்கிறவா முன்மாதிரியாக இருந்தால் அதை எல்லாரும் நல்லா ஃபாலோ பண்ண முடியும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பாயிண்ட்டு. அதே மாதிரி தான் தன் செயல்களை அவர் ஓமையாக நம்ம எக்ஸாம்பிளாக இருக்கிறத பார்த்தா அதை தான் உலகம் பின்பற்றுகிறது. ஓகேம்மா, 3.27 படிங்க. ஓகே மாதாஜி. प्रकृतेः क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहङ्कार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். அகங்காரத்தினால நான் தான் எல்லாம் நான் தான் அப்படின்னு அது மாதிரி இது பண்ணிட்டு இந்த ஆத்மாவை அப்படி பண்ணிவிட்டு, அதனால பௌதிக இயற்கையின் முக்குணங்கள் என்ன? முக்குணங்கள் ரஜோகுணம் தமோகுணம், ஃபர்ஸ்ட் சத்துவகுணம். ஓகே, சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம், அந்த முக்குணங்களால் அதில் பண்ற காரியங்களுக்கெல்லாம் தான் தான் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்கிறான். அதனால அகங்காரம்ங்கிறது அதனால தான் பாதிக்கப்படுறது காரணமே. ஓகே, கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட உணர்வில் இருப்பவன் இந்த ரெண்டு வகையான மனிதர்களும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது அவர்கள் இருவரும் ஒரே தளத்தில் இருப்பது போல தோன்றும். ரெண்டு பேரும் ஒரே காரியத்துல தான் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஜட உணர்வில் இருப்பவன் அகங்காரத்தின் காரணத்தால் எல்லாவற்றையும் நானே செய்கிறேன் என்று நம்பி உள்ளான். உடல் என்னும் இயந்திரம் முழு முதற் கடவுள் மேற்பார்வையினால் இயங்கும் அப்படிங்கிறத அவன் மறந்து போயிடுறான். ஆத்மாவோட கூட பரமாத்மாவும் இருக்கு, அவர் தான் நம்மளை கைட் பண்ணி பண்றாங்கிறத அவன் மறந்து போயிடுறான். ஆனா ஆன்மீக உலகத்துல இருக்கவெல்லாம் அவெல்லாம் பண்ண காரியங்கள்லாம் கிருஷ்ண உணர்வுகள்லாம் அவளுக்கும் நமக்கு ஜட உலகில் இருக்கிறவளுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதுல இருக்கவெல்லாம் எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசி அப்படின்பா இல்லையா. எல்லாம் கடவுள் பண்றது ஹம்பிள், அந்த ஹம்பிள்னஸ் வரும். இங்க இருக்கிறவள ஜட உலகத்துல இருக்கவள எல்லாம் நான் தான் பண்ணேன், ஐ ஆம் த டூயர் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு தன்னையே கர்த்தான்னு நினைச்சுன்னு உட்காந்துருக்கான். தன்னுடைய சுயநடத்தியின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவன் எப்பொழுதும் தேவை. போனது புகை பிடிக்கக்கூடிய தலைவன் புகை பிடிக்கக்கூடாது என்று மக்களிடம் கற்பிக்க இயலாது. கல்வி கற்பிக்க தொடங்கும் முன்னரே ஆசிரியரின் நடத்தை முறையாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யா கூறியுள்ளார். இந்த ஸ்லோகத்துக்கு பகவான் சைத்தன்யா சொன்னார். அதனால அது வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், ஒரு நல்ல காரியம் பண்ணணும். நான் இப்போ உங்களை எல்லாம் சேன் பண்ணு அப்படின்னு சொன்னேன். 16 ரவுண்ட்ஸ் சேன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, காத்தாலும் சீக்கிரமாக எழுந்துருங்க. அதை சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தரத்துக்கு முந்தைய டீச்சர் நான் என்ன பண்ணணும், நான் முதல்ல ஃபாலோ பண்ணணும். நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு டீச் பண்ணணும். அதுதான் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவர்களுடைய இது அவ பண்ற காரியங்கள், நல்ல காரியங்கள். ஓகே, சும்மா நான் வெளியில பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் மட்டுக்கும் 10 மணிக்கு தான் கிளாஸ் முடிஞ்ச உடனே போய் தூங்கி அப்போ தான் அவசர அவசரமாக கிளாஸ்க்கு 5:30 மணிக்கு ஓடி வந்துட்டு
ஆரத்தியும் பார்க்கல அப்படின்னா அது தப்பு. நான் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் சொல்லி தரத்துக்கு வரணும். ஓகே. அகங்காரத்தில் இருக்கும் அவனது அறியாமையும் சின்னமாகும் அது. ஓகே. இப்போ கர்ம யோகாங்கிறது 2 டைப்பாக பிரிக்கலாம். சகாம கர்ம யோகா, நிஷ்காம சர்ம யோகா. அது சகாம கர்ம யோகான்னு என்ன? பௌதிக வாழ்வின் பயனற்ற தன்மை, ஆன்மீக வாழ்வில் தீவிரமாக ஆகிறார். யாரு? நிஷ்காமத்தில். இப்போ வந்து முதல்ல சகாம ஃபுல்லுத்தையுமே படிச்சிடுறேன். முழு முதற் கடவுளை ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் ஆன்மீக வாழ்வில் ஆர்வம். ஆன்மீக வாழ்வில் ஆர்வம். லயத்தின் ஒரு லாபத்தில் ஒரு பங்கை பகவானுக்கு இருக்கிறார். அவளுக்கு எவ்வளோ சம்பளம் வருதோ, ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சோம் அப்படின்னா பகவானுக்கு அதில் ஒரு கொஞ்சம் போல ஏதோ ஒரு 50 ரூபா 100 ரூபா அதில் நமக்கு கிடைக்கிறதுல பகவானுக்குன்னு செலவழிக்கணும். சில தன்னல்ல நோக்கங்கள், செல்ஃபிஷ், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் சகாமத்தில். நிஷ்காமல் எப்படி இருப்பான்னாக்கா, அவள்லாம் ஆன்மீக வாழ்வில் தீவிரமாக ஆகிறார். உடல் மற்றும் குடும்பத்தை பராமரிக்க தேவையானதை மட்டும் வச்சுப்பா. நம்ம சிம்பிள் லைஃப்க்கு என்ன வேணுமோ அதை வச்சுட்டு பாக்கியவெல்லாம் என்ன பண்ணால் பகவானுடைய சேவைக்காக அர்ப்பணிக்கிறார்கள். அவர் செயல்பட்டாலும் பலனிலிருந்து விடுபட்டு இருக்கிறார். அவர் மெட்டீரியல் வேர்ல்டு இருந்தால் கூட பலன்லேருந்து விடுபட்டு இருக்கிறார். இந்த மாதிரி எல்லா காசையும் நமக்கு வச்சு மெட்டீரியல் வேர்ல்டு செலவழிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக. ஸோ காமத்தின் நிலைகள் வாழ்வதற்கான இரு தேர்வுகள் பாவம், பாவமின்மை. பௌதிகமான மக்கள் கர்மிகள் மீது. ஓகே. கர்மகாண்டம், கர்மயோகம். பௌதிக மக்கள் கர்மிகள்னா உண்ணுதல், உறங்குதல், உடல் உறவு கொள்ளுதல் மற்றும் தற்காத்தலில் ஈடுபட்டுள்ள ஒரு விலங்கை போல வேதங்களில் நம்பிக்கை இல்லை, அனுபவிக்க வேண்டும் என்னும் உணர்வு, சுயநலம் மற்றும் தான் என்னும் உணர்வு கொண்டவர்கள். இவள்னா யாரு? கர்மீஸ்னு பேரு. கர்ம காண்டர்கள்ங்கிறது வேதங்களை ஏற்றுக்கொள்பவர்கள். தனது இன்பத்திற்காக அவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆன்மீக சார்பு இல்லை. இவெல்லாம் கர்ம காண்டர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே. இதெல்லாம் வந்து காமத்தின் யோகத்தின் நிலைகள். யோகத்தினுடைய இத்தனை டைப்பு. கர்மீசந்து கர்மகாண்டு அப்படின்னா என்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அதே மாதிரி கர்ம யோகாங்கிறது சகாம கர்ம யோகா, நிஷ்காம கர்ம யோகம், ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே. இது வந்து காமத்தின் பல நிலைகள். காமம்ங்கிறது இங்கிலீஷ்ல வந்து லஸ்ட்னு சொல்லும். அதுக்கு 3 டைப் ஆஃப் நிலைகள் முக்கியமானதாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது 3 தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலையும் கேட்குற கேள்விகள். இது நெருப்பை சுற்றியுள்ள புகை, கண்ணாடியில் பழிந்துள்ள அழுக்கு, கருவுக்குள் உள்ள குழந்தை. ஓகே. இதெல்லாம் 3த்துக்கும் மூடி இருக்கு இல்லையா. அந்த குழந்தைய நம்ம பார்க்க முடியுமா? அந்த கருவுக்கு மேலே இருக்கிற கவரிங்கால அது அம்மா வயசுக்குள்ளேயே இருக்கு. அதுவும் கண்ணாடியில் மேலே அழுக்கு படிஞ்சிருக்கு, அதனால கண்ணாடியில் பார்க்க முடியாது. நெருப்பை சுற்றி புகை மூடி இருக்கு, அதனால நெருப்பு இருக்கிற இடம் தெரியாது, மேலே புகை மூடி இருக்கு. ஸோ இதெல்லாம் காமத்தின் பல நிலைகள். அதுக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன். இதை 3த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். எஸ், யாராவது சொல்ல முடியுமா? காமத்தின் பல நிலைகள் 3 நிலைகள் நான் சொல்லி கொடுத்தேன். யாராவது சொல்றீங்களா? எஸ், சொல்லுங்க. அது இப்ப கருவுல உள்ள இது இதுல பையன் கர்ப்பப்பையில உள்ள குழந்தை மாதிரி. அப்புறம் இந்த கண்ணாடியில தூசி படிஞ்சிட்டு ஒண்ணு பார்க்க முடியாது. அப்புறம் புகை வந்து நெருப்பில் புகை மூடி இருக்கிற மாதிரி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது 3 பாயிண்ட்டும் அதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ பௌதிக வாழ்க்கையில நம்ம செய்கிற செயல்கள்லாம் பாவம் புண்ணியம் 2ம் செய்யணும். கர்ம காண்டத்துல பண்றச்சே பாவம் பாவமின்மை 2 தினசில வரும். அது கர்ம யோகத்தில் எப்படி வரும்? பாவமின்மை புண்ணியமின்மை 2மே கிடையாது கர்மயோகம். கர்மன்னு நீ மாட்டுக்கும் உன் வேலையை செஞ்சுட்டு பண்றான். விருப்பம் வந்து இது பௌதிக வாழ்க்கையில என்ன இது எல்லாமே நம்ம செல்ஃபிஷ்னஸ் தான், சுயநலத்துக்காக தான். கர்ம காண்டத்துல இருந்து பல நோக்கு செய்யும். கர்ம யோகத்துல பற்றின்றி கடமையை செய்வது. கர்மயோகத்துல செயலை பற்றிய அறிவு எப்படி? நானே அனுபவிப்பாளன். நான் தான் எல்லாம் பண்ணிட்டு நான் தான் அனுபவிக்கணுங்கிறோம். இப்போ நானே அனுபவிப்பாளன் இவரும் சொல்லுவான். ஆனால் தன்னை உரிமையாளன் என்று கருதுவதில்லை.
கர்மயோகத்துல இருக்கிறவா தான் உரிமையாளர் இல்லைன்னு கருதுது. பகவான் மீதான நம்பிக்கை எப்படி இருக்கும்? இவை பகவானை மறந்தவர்கள், பௌதிகத்துல பகவானை உபயோகப்படுத்துபவர்கள், பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர். ஓகே, இது பகவானை உபயோகப்படுத்துவார், இவ பகவானால் உபயோகப்படுத்துபவர் படுத்துபவர். அடையும் பலன்கள் நரகம், சொர்க்கம், பெரும்பாலும் சொர்க்கம், இதுல வந்தாக்க முக்தி. ஸோ இந்த மூணுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க. ஓகே, பௌதிக வாழ்க்கை, கர்மகாண்டம், கர்மயோகம், அதுக்கு தான் இந்த சார்ட் இருக்கு. எஸ்மா 3.37 படிங்க. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன்னபி வாஷ்ணேய பலாதிவ நியோஜிதः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாக்கி பின்னர் கோபமாக உருவெடுக்கும். இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். இந்த காமம் தான் எல்லாத்தையும் அழிச்சு விடுறது. என்னென்ன குணங்கள் இருக்குன்னு உங்களுக்கு 3 குணங்கள் இருக்குன்னு சொன்னேன். சத்துவ குணம் சாத்விகம், 2வது குணம் ரஜோகுணம், 3வது குணம் தமோ குணம். சத்துவ குணம் தான் பெஸ்ட்டு. அடுத்தது அதை விட சத்துவ குணத்தை அளவுக்கு வராட்டா கூட பரவாயில்ல, பெட்டருங்கிற கேட்டகரியில் ரஜோகுணத்தை சொல்லலாம். அதுக்கு மேலே தமோ குணம் வந்து ஒர்ஸ்ட். தமோ குணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அது என்னங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வரப்போகிற சாப்டர்ஸ்லாம் இந்த 3 குணங்களோட பேரை மாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த ரஜோ குணத்தினால்தான் அது காமங்கிறதே உண்டாது. சத்துவ குணத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த காமங்கிறதுக்கு பற்றி ப்ராப்ளம் இல்லை. ரஜோ குணத்தில் அது இந்த பக்கமும் போகும், தமோ குணத்தின் பக்கமும் போகும், சத்துவ குணத்துக்கும் வரும். அது ரெண்டும் சேர்ந்து தான் ரஜோகுணம் வரும். அதனால ரஜோகுணத்தில் இருக்கிறதா காமம் அங்கே தான் உருவெடுத்து. அதனால என்ன ஆகுது? அந்த உருவெடுத்ததுன்னா எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ஒரு பாவகரமான விரோதியாகும். ஸோ அதை காமத்தை நம்ம உடம்புலேருந்து முதல்ல எடுக்கணும். ஓகே, ரஜோகுணத்தில் சம்பந்தத்தால் கிருஷ்ணரின் மீதான அவரது நித்திய அன்பு காமமாக திரிபடைகிறது. வேறு விதமாக கூறினால், புளியுடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவன் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. புரிகிறதா? புளியில போய் தயிர், அதில் கொஞ்சம் போல தயிரை சேர்த்தாச்சுன்னா பாலை போய் சேர்த்தா, பாலில் கொஞ்சோண்டு புளியை விட்டாச்சுன்னா என்ன ஆகுது? அது திரிஞ்சு போகிறது. அதே மாதிரி காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறுகிறது. கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமையினால் பௌதிக வாழ்க்கை தொடங்குகிறது. எனவே ஜீவனின் மாபெரும் எதிரி காமமே ஆகும். காமமே தூய்மையான ஆத்மாவை ஜட உலகில் சிக்குண்டு உழல வைக்கின்றது. தமோ குணத்தின் வெளித்தோற்றமே கோபம். சத்துவ குணத்திற்கு உயர்த்தப்பட்டால் ஆன்மீக பற்றுதலின் காரணமாக கோபம் என்னும் இழிநிலையை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். அந்த காமத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு நீங்கள்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம். ரஜோகுணத்துல தான் எல்லாருமே 90% இருக்கும். அதுலேருந்து எப்படி காப்பாற்றுறதுனாக்க ஒன்லி வே இந்த கலியுகத்துல சாண்டிங் த மகாமந்திரா. மகாமந்திரத்தை நம்ம மறக்காம ஒரு நாளைக்கு 1 மாலை ட்ரை பண்ணுங்க. அப்புறமா 16 மாலை வரைக்கும் அதை கொண்டு போங்க மெதுவா. என்ன? ஸோ அதுதான் பெஸ்ட் திங். அது அப்போதான் நம்ம வந்து சத்துவ குணத்தில் இருக்க முடியும். ரஜோ குணத்துக்கு போனால் அந்த காமம் வந்து குரோதமாகி கோபம் வந்து எல்லாத்தையும் அழியிற அளவுக்கு போய் அவ்வளோ பெரிய மகா விரோதியாக ஆயிடுறது. இந்த இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லஸ்ட், ஆங்கர், கிரீடு, இது 3த்தினால தான். இது 3 இருக்கவே கூடாது. என்னென்ன? லஸ்ட்டு, காமம், கிரீடு பேராசை, ஆங்கர் கோபம், இது 3 இருக்கக்கூடாது. எஸ்மா 3.36 and 38 முடியும். 36. ஓகே. அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன்னபி வாஷ்ணேய பலாதிவ நியோஜிதः धूमेन व्रियते भग्ने यथा दर्शो मलेन च यतो भेन वृतो गर्भ तथा तेनेदम् आवृतम्. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒரு பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ஏன் அவன் வந்து பாவ காரியங்களை பண்ணணும்னு
எப்படி தூண்டப்படுறான்னு கேட்குறான் அர்ஜுனன். எவ்வாறு அதுக்கு அவர் சொல்றாரு, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்படுகின்றனர். அது நமக்கே தெரியாது, அந்த மாதிரி மறைச்சிருக்கு. ஓகே, பரமஹம்சனாகி உயிர்வாழி உண்மையில் ஆன்மீகமானவனும் தூய்மையானவனும் எல்லா களங்கங்களிலிருந்து விடுபட்டவனும் ஆவான். எனவே இயற்கையாகவே பௌதீக உலகின் பாவங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவன அல்ல. உயிர்வாழிகளின் தூய உணர்வு 3 வகையான நிலையினால் மறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நெருப்பு புகையினாலும் கண்ணாடி தூசியினாலும் கருப்பையினாலும் மறைக்கப்பட்டிருப்பது போல காமமும் தனது வெவ்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர் வாழ்வை மறைத்து கொண்டு உள்ளது. ஸோ அந்த காமத்திலிருந்து நம்ம மீண்டு வரணும். அதுக்கு ஒன்லி வே பை சாண்டிங் த மகா மந்த்ரா. 3.42 படிங்க. எஸ் மாதாஜி. இந்திரியாணி பராண்யாஹூர் இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தேஹ பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. ஓகே, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவன் தான் யாரு? செல்ஃப், ஆத்மா புத்தியை விடவும் உயர்ந்தவன். அது தெரிஞ்சிருக்கணும். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. புலன்கள் பல்வேறு காமச்செயல்களில் வாயில்கள். காமம் உடலினுள் தேக்கி வைக்கப்பட்டுள்ள போதிலும் புலன்களின் மூலம் வெளியேற்றப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உடலை விட புலன்கள் உயர்ந்தவை. உயர்ந்த உணர்வான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் போது இந்த வாயில்கள் வேலை செய்வது இல்லை. கிருஷ்ண உணர்வில் ஆத்மா பரம பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறான். புத்தியை உபயோகப்படுத்தி ஆத்மாவின் ஸ்வரூபத்தை ஆராய வேண்டும். ஓகே, அதனால இந்த காமத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா மனசை கண்ட்ரோல் பண்ணணும். அதை பண்ணணும்னாக்க முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அது பண்றதுக்கு நமக்கு எப்படி நம்மளால மைண்டை செட் பண்ணிக்க முடியும்? சாண்டிங் த மகா மந்த்ரா. ஓகே, இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் முதல் 1வது ஸ்லோகத்திலேருந்து 8th ஸ்லோகம் வரைக்கும். செயல்படுவது நமது இயற்கை. எந்த காரியத்தை பண்ணாலும் அது நம்மளோட நேச்சுரலாக பண்ணுவோம். நல்லதும் பண்ணுறோம், கெடுதல் கரையும். நமது கடமையை எப்படி செய்ய வேண்டும்? 9லேருந்து 15 வரைக்கும் எந்த மாதிரி நம்ம கடமைகளை செய்ய வேண்டும். கிருஷ்ணர் ஒரு உதாரண புருஷர். அது 16லேருந்து 35 வரைக்கும். ஏன் பாவச் செயல்களில் ஈடுபடுகிறாள்? அவளுக்கு காமத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியல இல்லையா? காமத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அது 36லேருந்து 40 வரைக்கும். எப்படி பாவச் செயல்களை தவிர்ப்பது? இந்த பாவச் செயல்களை எப்படி தவிர்க்கலாம்? ஒன்லி வே கையில் ஜபமாலையை வச்சுட்டு மகாமந்திரத்தை ஜபிக்கணும். 41லேருந்து 43 வரைக்கும் அதை பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஓகே, ஐ திங்க் இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. நம்ம 3 times ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிட்டு கிளாஸை வாங்கிட்டு. ஏதாவது டவுட் இருக்கா இந்த சாப்டர்ல உங்களுக்கெல்லாம்? எனி டவுட்ஸ்? புரிஞ்சுதா? இப்போ பேசிக்காக உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிற பாயிண்ட்ஸ் இருந்ததா? ஏதாவது சங்கரி மாதாஜி நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? அதில் மொத்தமாக இந்த சாப்டர்ல 3rd சாப்டர்ல என்ன பிடிச்சிருக்குது? எஸ் மாதாஜி, சொல்லுங்க. ஜஸ்ட் ஒரு பிரீஃபா சொல்லுங்க. அதான் பொறாமை, காமம், அப்புறம் பொறாமை, காமம், பேராசை, இது 3 இருக்கக்கூடாது. சோ என்ன மாதாஜி? கரெக்ட். 3 இருக்கக்கூடாது. காமம். அதை தவிர கண்ணாடி மேல உள்ள தூசி, குழந்தை கர்ப்பப்பையில் கவர் பண்ற அந்த லேயர், கர்ப்பப்பை குழந்தைய கவர் பண்ணி இருக்கிற மாதிரி. அப்புறம் நெருப்புல அந்த புகைக்குள்ள நெருப்பு மறைஞ்சிருக்கிறது. இது 3ம் தான் மனுஷங்களை காமத்தை இதுல இருந்து வெளியே வர முடியாம தடுக்கிற மாதிரி ஒரு 3 எக்ஸாம்பிள். இது இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ல நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம். சோ இதுல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மயோகத்துல. அது எப்படி வர முடியும்? யாராவது கருணாநிதி நீங்க சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொன்னாலே நமக்கு மைண்ட் இது வரும். ஹரே கிருஷ்ணா. எஸ் சொல்லுங்க கருணாநிதி பிரபுஜி. இதுல இருந்து நம்ம எப்படி அதுதான் அந்த கலியுகத்துல ஒரே வழி, சாண்டிங் த மகா மந்திரம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சாண்டிங் த மகா மந்திரம் 108 times.
அதாவது ஒரு மாலை மறக்காம சொல்லுங்க. அதை பண்ண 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 உங்களுக்கே லைஃப்ல எப்படி சேஞ்ச் ஆகுதுங்கிறது உங்களுக்கு கோபம் வராது. முதல் பாயிண்ட் கோபத்தை கண்ட்ரோல் ஆயிடும். ஃபர்ஸ்ட் நீங்க சேன் பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், கோபம் உங்களுக்கு இருந்த இடம் தெரியாப்போம். உங்களுக்கு இருக்கிற உடம்புல இந்த டிசீஸ் இருக்கு, அந்த டிசீஸ், எல்லா டிசீஸும் ஓடி போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஏன்னா நீங்க காத்தால எழுந்துக்கிறேன், சாப்பிட்ற சாப்பாடு வந்து சாத்விக் ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன், பகவானோட பேரை சொல்றேன். இதை எல்லாமே சேர்ந்ததுனாக்க ஆட்டோமேட்டிக்கா நமக்கு உடம்பு ஹெல்த் வந்து ஹெல்த் வைஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். எல்லாத்துலயுமே நல்ல ஒரு ஹம்பிளா இருக்கிறதுக்கு நமக்கு கற்றுக்க முடியும். ஓகே, எல்லாரும் ஹம்பிளா, நிறைய பேர் ஹம்பிளா தான் இருக்கிறோம் நம்ம ஏற்கனவே. இருந்தாலும் நம்ம 100% நல்ல இதுவா பண்றதுக்கு இதை பண்ணணும் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா.